தமிழ் புத்தாண்டு நினைத்தது அனைத்தையும் நிறைவேற்றக்கூடிய அஸ்வினி நட்சத்திரத்து அன்பர்களே, நண்பர்களே, உங்களுக்கு சனி சஞ்சாரம் 6/3/2026 வரை லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தொழில் தடைகள் விலகும். சிறு முயற்சியும் லாபம் தரும். அரசியல்வாதிகளுக்கும் அரசு துறையில் இருக்கிறவர்களுக்கும் பெரு வெற்றிகள் கிடைக்கும். ராகு கேது சஞ்சாரம், ராகு நீளத்திலும் கேது கண்ணிலும் சஞ்சரிக்க கேதுவால் நன்மை அடைந்து வரும் நிலையில் ஏப்ரல் 26 ராகு கும்பத்திலும் கேது சிம்மத்திலும் சஞ்சரிப்பதால் லாப ராகு உங்கள் நிலைமையை உயர்த்துவார். தொட்டதெல்லாம் பொன்னாகும். இந்த ஆண்டு அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் புது முயற்சியையும் அதிகமான உழைப்பையும் அதிகமான நேரத்தை வாழ்க்கை முன்னேற்றுவதற்கு பயன்படுத்தினால் நிச்சயமான முன்னேற்றங்கள் உண்டு. வழிபட வேண்டிய முக்கியமான தெய்வம் விநாயகர் பகவான். விநாயகருக்குரிய அற்புதமான ஒரு தெய்வீக படத்தை புதுசாக வாங்கி உங்கள் வீட்டில் வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அருகம்புல்ல தினமும் உங்கள் பேக்கெட்டில் வச்சுட்டு எல்லா காரியத்தையும் செல்லுங்கள். கண்டிப்பாக ஒரு முறை பிள்ளையார்பட்டி சென்று வழிபட்டு வாருங்கள். ஓம் கம் கணபதே நம என்கின்ற மந்திரத்தை தினமும் உச்சரித்து வருவதால் உங்களுக்கு ஒரு பெருமாற்றம் நிச்சயமாக உண்டு. தொழிலில் இருப்பவர்களுக்கு லாபஸ்தானத்தில் சனி ராகு சஞ்சரிப்பதுடன் மிதுன குருவின் பார்வையும் உண்டாவதால் முடங்கிய தொழில்கள் வேகம் எடுக்கும், விற்பனை அதிகரிக்கும். எலக்ட்ரானிக், மெடிக்கல், கெமிக்கல், இயந்திரம், ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ், பங்கு வர்த்தகம், விவசாயம் போன்ற தொழிலில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இது முன்னேற்றமான காலமாக இருக்கும். பணிபுரிந்து ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்களுக்கு நெருக்கடிகள் எல்லாம் மாறி சுபமான வெற்றிகளை ஏற்பட இருக்கும். விஸ்வாச ஆண்டு உங்கள் நிலை முன்னேற்றம் அடையும். திருமணம் கைகூடி வரும். கல்யாணம் சார்ந்த முயற்சிப்பவர்களுக்கு உடனேயே சூழ்நிலைகள் ஏற்படும். குழந்தை பாக்கியம் நிச்சயம் உண்டு. பதவி உயர்வு, இடமாற்றம், அரசியல் துறையும் அரசு துறையில் இருக்கிறவர்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். குடும்பத்தை பொறுத்தளவுக்கு நெருக்கடிகள் விலகி குடும்பத்தில் ஒற்றுமை கிடைக்கும். அனைத்து அன்பர்களும் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் இந்த சூட்சமமான பரிகார வழிபாடுகளுடன் சேர்ந்து செயல்படுத்தி பாருங்கள். நல்லது நடக்கும். வாழ்க.